யோ பெரிய மனுஷன் தானே நீ, படிச்சவன் தானே, புரிஞ்சுக்கோ. ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற? நீ சொன்ன மாதிரி நான் ஒரு ஃப்ராடா இருந்தா உன் பொண்ணை ஏதாவது கோயிலுக்கு இழுத்துட்டு போய் தாலி கட்டி முன்னாடி வந்து நின்று இருப்பேன். உன்கிட்ட இந்த உண்மையா சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஆனா நான் அப்படி இல்ல. உன் அனுமதியோட உன் சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்பவும் ஆசைப்படுறேன். என்னையா நான் பேசிட்டு இருக்கேன், கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கேன். காதல் என்னன்னு தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு? தெரியல உங்க காதலை பத்தி. என்னடா பெரிய காதல்? காலையில ஒரு பொண்ணை பாப்பீங்க, மத்தியானம் ஐ லவ் யூ சொல்லுவீங்க, ராத்திரி ஏதாவது ஒரு ஹோட்டல் ரூம் கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் டாட்டா சொல்லிட்டு போயிடுவீங்க. மறுநாள் ஏதாவது ஒரு பொண்ணு கிடைக்குமான்னு அழைவீங்க. இதுக்கு பேர் தானே உங்க அகராதியில காதல்? நாயே நாயே, ஏண்டா நாய் மாதிரி அலையற? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்லுங்க. காதலை பத்தியோ பிரியா மேல நான் வச்சிருக்கிற காதலை பத்தி ஏதாவது சொன்னீங்க. என்னடா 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 பண்ணுவேன்? வேணும் வேணும், எனக்கு என் பிரியா வேணும். நோ யோ வேணுயா, எனக்கு என் பிரியா வேணும்யா.